எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கொஞ்சம் வீடியோஸ் கூட இருந்தா பாத்துக்கோங்க. ஒரு 5 minutes வெயிட் பண்ணலாமா? இன்னைக்கு பெரிய அதாவது பாத்தீங்கன்னா நிறைய அஷ்டாங்க யோக பயிற்சிகள். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாம் அவன் புகழ். சோ இன்னைக்கு நம்ம 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதாவது தியான யோகம். அதாவது அஷ்டாங்க யோகத்துல ஒரு பகுதி தியான யோகம். அதாவது ஞானி, அதாவது பாத்தீங்கன்னா யோகிகளுக்கு யோக நிலையை அடையக்கூடியவர்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் இது. சோ ஞானிகள் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருத்தி செய்து கொள்வார்கள். ஆனா யோகிகள் பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல முன்னேறி பகவானை பற்றி மேல தியானம் பண்ணி, அதாவது தோன்றாத அருவத்தின் மீது, அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் ஆஃப் த லார்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் பிரம்மன் அப்படின்ட்டு அது மேல தியானம் பண்ணி பகவானை பிரம்ம ஜோதியில கலக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துக்கு போவார்கள். சோ அதுதான் தியானத்தினுடைய இறுதி இலக்கு கூட அது மாதிரிதான் இருக்கும். இங்க சகசிராரால இருந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல 7 சக்கரங்கள் உண்டு. ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிக்ஸ் நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஸோ 5வது அத்தியாயம் நேத்து கர்ம சந்நியாசமா கர்ம யோகமா அப்படிங்கிறத பார்த்தோம். கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகம் தான் இரண்டுமே விடுதலைக்கான மார்க்கங்கள் தான். ஆனா கர்ம சந்நியாசம் பாத்தீங்கன்னாக்கா அதை விட கர்ம யோகம் உசிதமானதுன்ட்டு பகவான் சொல்றார். ஏன்னா செயலற்ற தன்மை எப்பவுமே நம்ம விரும்பக்கூடாது. செயல்படுவதே சிறந்தது அப்படின்றதுதான் பகவான் சொல்றாரு. கர்ம சந்நியாசத்தை விட சிறந்தது கர்மயோகம் அப்படிங்கிறது நிஷ்காம கர்மயோகம் பாத்தீங்கன்னாக்கா நம்மள பந்தத்திலிருந்து பாண்டேஜ், இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பகவான் மீது நம்ம நம்மளுடைய பக்தியை செலுத்தி நம்மளுடைய நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம செய்யும் பொழுது நாம இந்த பௌதிக உலகத்துல பந்தப்படுவதில்லை. நமக்கு அந்த இருமைகள் கூட பாத்தீங்கன்னாக்கா 0 பேலன்ஸ் அந்த இதுக்கு வரும். யார் ஒருவருக்கு இந்த இரண்டு இருமைகளும் பாத்தீங்கன்னாக்கா, இருமைகள் என்பது பேலன்ஸ், இருமை என்பது நம்ம வச்சிருக்கக்கூடிய பொக்கிஷம். சோ அந்த பொக்கிஷம் நன்மையும் தீமையும் தான் 2. அதாவது நாம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்களும் சரி பாவ காரியங்களும் சரி.
ஒண்ணு புண்ணியங்கள் அனைத்துமே, அதாவது பலன்களை எதிர்பார்க்காமல் நாம் எந்த ஒரு நற்காரியம் செய்தாலும் அதை பலனை எதிர்பார்க்காமல் பகவானுக்கு அர்ப்பணித்து செய்வது என்பது அது ஒரு இது. இவ்வாறு நாம வந்து நம்ம மனதை நம்ம இப்படி எடுத்துட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாவ செயல்கள்ல இருந்து நம்ம வந்து விலகி வருகிறோம். அதனால நம்மளுடைய பாவங்களும் பாத்தீங்கன்னாக்கா நல்லிஃபை ஆகுது. ஸோ எப்ப 2 அக்கௌண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 0 பேலன்ஸ் ஆகும் பொழுதுதான் நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு நம்ம செல்கின்றோம். புண்ணியங்களும் நம்ம நிறைய வச்சுட்டு இருந்தா கூட அதுக்காக மீண்டும் திரும்பி இந்த உலகத்துல வந்து நாம வந்து பிறவி எடுக்க வேண்டியதுதான். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து 6ஆம் அத்தியாயம் அஷ்டாங்க யோக பயிற்சிகள். ஸோ 8 நிலைகள் படிக்க போறோம். யமா, நியமா, ஆசனா, அதுக்கப்புறம் வந்து தாரணா, பிரத்யக்காரா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானா, அதுக்கப்புறம் வந்து பிராணாயாமா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி. இந்த 8 நிலைகளை பற்றி நாம வந்து படிக்க போறோம். அஷ்ட அங்க யோகாவில் அஷ்டா மீன்ஸ் 8 அங்கம், 8 அங்கம். அது எப்படி பகவான் யோகம் என்றால் கனெக்டிவிட்டி, அதாவது அது வந்து நமக்கு கம்யூனிகேஷன், பகவானோட நமக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தல். ஸோ அதனுடைய நிலைகள் ஒவ்வொன்றத்தையும் பத்தி நம்ம வந்து படிக்க போறோம். மனதை ஏன் கட்டுப்படுத்தும், நமக்கு மிகப்பெரிய எதிரி யார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நண்பனும் எதிரியும் ஒருத்தர் தான் நமக்கு, அது யார் அப்படிங்கிற வெளியில கிடையாது, நமக்கு உள்ளுக்குள்ளவே. அதே மாதிரி யோக நிலையில வந்து முழுமை பெறாத, அதாவது யோக நிலையில வந்து ஹையஸ்ட் லெவல் அட்டைன் பண்ண முடியாத யோகிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறவி எடுப்பார்கள். ஒரு நல்ல அரிஸ்டோக்ராட் ஃபேமிலினாக்கா நல்ல பணக்கார வீட்டுல பிறப்பார்கள், இல்லைன்னாக்கா ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு குடும்பத்துல வந்து பிறப்பார்கள். அப்படிப்பட்ட பிறவி வந்து மிகவும் அரியதானதுன்ட்டு பகவான் வந்து சொல்லுவார். இருக்கிறதுல எந்த யோகா உயர்ந்தது, நமக்கு எந்த யோகம் செஞ்சாலுமே இறுதியில பக்தி யோகம் செஞ்சாதான் நம்ம வந்து மோட்சகதி அடைய முடியும் அப்படிங்கிற அந்த இதுவும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஸோ யோகம் என்றால் என்ன, அதாவது பிசிக்கல் எக்ஸசைசஸ். யோகா என்றாலே கனெக்டிவிட்டி தான். இட் இஸ் த லிங்க் பிட்வீன் த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும், அதாவது தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதுதான் வந்து யோகம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பண்றது வந்து பிசிக்கல் எக்ஸசைசஸ். இது வந்து நமக்கு வந்து உடற்பயிற்சிகள். இது வந்து யோகா அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்ல முடியும். இட் இஸ் அ பார்ட் ஆஃப் யோகா, அஷ்டாய அங்க யோகா, வேரின் நமக்கு வந்து இந்த யோகி ஆகுவதற்கான மார்க்கம் வந்து இதுல இது எல்லாமே அது ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. இன்னொன்னு, இதுல மனதை நம்ம வந்து திடப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான காரியம். இட் இஸ் வெரி வெரி டஃப். அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அஷ்டாங்க யோகம் பாத்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யகாரம், தாரணை, தியானம் மற்றும் சமாதி. இந்த 8 நிலைகள், இந்த சமாதி நிலை தான் வந்து இன்டகிரேஷன், அதாவது பகவானுடைய அந்த திவ்யமான இது வந்து நம்மளால உணரக்கூடிய ஒரு தன்மை. தன்னுணர்வு பாதையில நாம வந்து திளைத்திருத்தல், அதுல மகிழ்ச்சியுற்று இருத்தல். ஸோ ஒருவர் தன் உணர்வு பாதையில் மகிழ்ச்சி உறும்பொழுது பகவானை பார்க்கக்கூடிய மார்க்கமும் அவரோட ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய மார்க்கமும் கிடைக்கின்றது. அது நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ யமம் என்பது என்னன்னாக்கா வெளிப்புற பண்புகள், அதாவது எக்ஸ்டர்னல் பிஹேவியர், நம்ம வெளியில எப்படி இருக்கணும். ஸோ நம்மளுடைய உடல் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனதுன்ட்டு நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். இதுல வந்து ஷட்டில் பாடி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிட் சோலோட அட்டாச்மெண்டோட தான் இருக்கிறது. ஸோ இந்த உடலை நாம எப்பொழுதுமே வெளிப்புறமும் சரி உள்புறமும் சரி தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அந்த வெளிப்புற தூய்மையை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்புற பண்புகள் யமம்னு சொல்லுவோம். அந்த என்விரான்மெண்ட், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டும் பாத்தீங்கன்னாக்கா இம்பேக்ட், அதுவும் அதனுடைய இதுவும் பாதிப்பும் நமக்கு என்னைக்குமே வந்து இருக்கும். அது ஒரு நல்ல சூழல் இருந்தா அதுக்கு நமக்கு நன்மையான பாதிப்பு கிடைக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி ஒரு, இப்ப நாம கூட ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னாக்கா நம்மளை சுத்தி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பாரு, அந்த பக்கம் ஒரு ரெஸ்டாரண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம் இருந்தோம்னாக்கா தட் வில் கிவ் நமக்கு நம்மளுடைய மனது கூட பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கிறது வந்து மிகவும் கடினமான ப்ராசஸ் ஆயிடும். அதே ஒரு நீங்க தியான பயிற்சியில செய்யணும்னா ஒரு அமைதியான ஒரு சூழலுக்கு நீங்க போனீங்கன்னாக்கா ஈஸியா உங்க மனதை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது தியான பயிற்சிகளுக்கு தான், இது நார்மலா வசிக்கிறது கிடையாது. ஸோ அஷ்டாங்க யோகத்துல நீங்க வந்து பயிற்சி பெறணும்னா
ஒரு நிம்மதி, அதாவது பாத்தீங்கன்னா சைலண்டான ஒரு சூழல் நமக்கு தேவை. ஸோ நம்ம முன்னாடி எது நடந்தாலுமே அது பாசிட்டிவ் எனர்ஜி லெவல்ஸா மெயின்டைன் பண்ணக்கூடியதா இருக்கணும். ஸோ அதே மாதிரிதான் அதை வந்து யமான்னு சொல்றோம் நம்ம. நெக்ஸ்ட் நியமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா உட்புற பண்புகள். ஸோ உட்புற பண்புகள் என்னன்னாக்கா நம்ம மனசு ஃபர்ஸ்ட். அத மனதை நம்ம வந்து கண்டிப்பா கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்தினாதான் இந்த புலன்களுடைய செயல்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோலுக்கு வரும். புலன்கள் கண்ட்ரோலுக்கு வந்தா அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுடைய நுண்ணறிவும் வந்து வேலை செய்யும், அதாவது இன்டெலிஜென்ஸ். இந்த மூணும் ஒரு ஒரு இதுக்கு வந்தாதான் நம்மளால பாத்தீங்கன்னாக்கா we can go on the right track. இந்த மனதை நம்ம கட்டுப்படுத்தலைனாக்கா புலன்கள் ஜடசக்திகளுடைய ஒரு இது, அது தன்னிச்சையாக தன்னிஷ்டம் போல வந்து இயங்க துவங்கும். அதாவது நாம புலன்களுக்கு அடிமையாகி அதனுடைய செயல்பாட்டுல போயிட்டு நாம நின்றுடுவோம். ஸோ இது வந்து நியமம் அப்படின்னு சொல்றது. ஸோ எப்பொழுது நாம் இந்த மூணுத்தையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியறதோ அது உட்புற பண்புகளாக ஆகிவிடுகின்றது. ஸோ இவ்வாறு உட்புற பண்புகளும் சரி வெளிப்புற பண்புகளையும் நாம வந்து கட்டுப்படுத்தின பிறகு அது உட்கார்ந்து பயிற்சி செய்யறதுக்கு ஒரு இடமும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துட்டோம். ஆனா உட்கார முறையும் நமக்கு வந்து தெரியணும். ஸோ வந்து ஸ்ட்ரிக்ட், அதாவது ஒரே லைன் நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நம்மளுடைய கழுத்து முதுகு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தலை எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து உட்கார வேண்டும். உட்காரும் விதம் அதுவும் மிகவும் உயர்வானவோ தாழ்வான ஒரு இதுல இருக்கக்கூடாது. மீடியம் ஹைட்ல வந்து ஒரு ஆசனத்தை அமர்த்தி கொண்டு அதன் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு, அதாவது முற்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது சத்தியயோகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மான் தோல் தர்பையை பரப்பி அதுக்கு மேல வந்து ஒரு மென்மையான துணியை போட்டு அது மேலதான் உட்காந்து யோகியானவன் வந்து பயிற்சி செய்வான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா நமக்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. காட்டுக்கு போய் உட்காந்து நம்ம வந்து தியானம் பண்ண முடியும்ன்ற அந்த நிலையெல்லாம் நம்ம வந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த என்விரான்மெண்ட் சுச்சுவேஷன். ஸோ இந்த உலகத்துல நமக்கு இப்ப அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கிறது மிகவும் அரியதானது. அது நமக்கு இந்த சிவிலைசேஷன் இந்த நாகரிகத்துக்கு வந்து நமக்கு இப்போ அப்ளிகபிள் கிடையாது. ஸோ நமக்கு அப்ளிகபிளான இது வந்து வீட்டில் ஒரு அமைதியான ஒரு சூழல்ல உட்காந்து நம்ம வந்து தியான பயிற்சி செய்யலாம். ஸோ உட்காரும் விதம் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஸோ முதுகு வந்து பெண்டா இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். பாடி வந்து எரெக்டா இருக்கணும் நல்லா. ஸோ தட் எல்லாமே ஒரு நேர்கோட்டில் தலையும் சரி கழுத்தும் சரி பின்னாடி முதுகும் சரி அந்த ஸ்பைனல் கார்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலை போல இருக்கணும். ஸோ அதை வந்து பெண்டாய் உட்காந்தனாக்கா அந்த ஃப்ளோ பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7 சக்கரங்கள் வரக்கூடிய அந்த உட்சுவாசம் வெளி சுவாசம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஓங்கார நாதத்துல. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ளோ வந்து அப்டக்கல் ஆகக்கூடாது. அதனால்தான் நம்ம ஸ்ட்ரைட்டா உட்காரணும். ஸோ நமக்கு வந்து 7 சக்கரங்கள் உண்டு நம்ம உடல்ல. இந்த தலையில உச்சந்தலையில இருக்கிறது வந்து சஹசிராரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்ஞா சக்கரான்னு சொல்லுவாங்க. இரு புருவ மத்திகளுக்கு இருக்கக்கூடியது வந்து ஆக்ஞா சக்கரா. கழுத்தாண்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா விசுத்த நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஹிருதயத்தாண்ட பாத்தீங்கன்னாக்கா அநாத சக்கரை. அதுக்கப்புறம் வந்து தொப்புள் கொடியாண்ட வந்து மணிப்பூரா. ஸோ தொப்புள் அடி வயிறாண்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா சுவாதிஷ்டம். அதுக்கப்புறம் வந்து ஸ்பைனல் கார்ட் இந்த முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லைங்களா, அது முடிகிற இடத்துல வந்து மூலாதாரம். ஸோ மூலாதாரத்துல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சஹசிராரா வரைக்குமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா 7 சக்கரங்கள் இருக்கு. ஒருவர் தியான பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சக்கரங்கள் வந்து ஆக்டிவேஷன் கண்டிப்பா ஆகும். ஸோ இது வந்து ஒரு பயிற்சியாளர்கிட்டயோ இல்லை ஒரு குரு கிட்டே தான் நம்ம வந்து இந்த பயிற்சியை நம்ம கண்டிப்பா மேற்கொள்ளணும். ஸோ குருனுடைய அனுகிரகம் இருந்தாலே வந்து கண்டிப்பாக நமக்கு இது கிடைக்கும். ஆனா பக்தி யோகத்துல வந்து இது கிடையாது. இது வந்து தியான யோகத்தின் பயிற்சிகள், அதாவது இம்பர்சனல் அந்த இது பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரூபமற்ற வழிபாடு சக்தி உருவத்துல காணும் அந்த வழிபாட்டு முறைதான் இது. ஸோ அதுல முன்னேறக்கூடியவர்கள் வந்து இந்த பாதையை வந்து தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அதாவது சந்நியாசம் யோகிஸ் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதைகள். அதுக்கப்புறம் வந்து இவ்வாறு உட்கார்ந்த பிறகு நம்ம கண்களை வந்து ஃபுல்லா பாதி கண்கள் திறந்த மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா இந்த 2 கண்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த நாசியினுடைய நுனியை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா பாதி கண்ணு தான் மூடிடும், ஃபுல்லா கண்ணு மூட மாட்டாங்க. தியான பயிற்சியில இருக்கும் பொழுது முழுமையான தியான பயிற்சியில இருப்பவர்கள் வந்து கண்கள் வந்து ஃபுல்லா மூட மாட்டாங்க. ஸோ அவங்க இந்த நாசியை பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு பிராணயாமா அந்த சுவாசம் உட்சுவாசம் வெளி சுவாசம் இது எல்லாம் பயிற்சி முறை எல்லாமே செய்யவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரத்யேகாரம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா புலன்களை அடக்குதல்.
சோ நமக்கு இருக்கக்கூடியது 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள். சோ இந்த 5 கர்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களையும் வந்து நாம வந்து அடக்கணும். சோ அதாவது எப்படி ஆமை வந்து தன் கூட்டுக்குள்ள அனைத்து உறுப்புகளையுமே அடக்கி கொள்கின்றதோ அதே மாதிரிதான் நாமளும் வந்து ஒரு யோகி ஆனவன் இந்த யோக பயிற்சி செய்வதற்கு போகும் பொழுது எல்லா புலன்களுடைய செயல்களையுமே வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் வந்து கவனத்தை ஒருமித்தல், அதாவது ஃபோக்கஸ். எப்படி வந்து அர்ஜுனன் வந்து அந்த வில்லை எடுத்துட்டு அந்த பறவையினுடைய கண்ணை நோக்கி வந்து அம்ப விட்டானா அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் இருக்கணும். அது அந்த ஃபோக்கஸ் வந்து ஒரு இந்த ஆக்ஞா சக்கரத்து மேல இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு தியானத்தை வந்து ஸ்டார்ட் பண்றது. அது தியானம் பகவான் மீது பக்தியை வந்து எடுத்துட்டு போய் ஸ்டார்ட் பண்றது. ஸோ அது தியானம். அதுலயே ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகிறது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலும் ஆன்மாவும் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா வந்து பகவானோட வந்து லயிக்கிறது, உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜட உடல். சோ உடலை விடுத்து, அதாவது உடலை பாத்தீங்கன்னா விட்டுன்னா இந்த உடலை விட்டு வெளியே போறது கிடையாது. இந்த கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னாக்கா ஆன்மாவுக்கும் பகவானுக்கும் கனெக்டிவிட்டி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் பிரம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் எல்லா இடங்களிலுமே வந்து சக்தி ரூபத்துல இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து ஹையஸ்ட் லெவல் போயிட்டு தான் நம்ம வந்து சமாதி நிலை அடையிறது. இதுதான் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள். இதுல தியானம் என்பது தியான யோகம் பத்தி தான் நம்ம வந்து படிக்க போகின்றோம். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம். எஸ், ஒருவர் தனிமையான இடத்தில் தனியாக வாழ வேண்டும். யமம்க்கு இவ்வளவு நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இருந்தாலும் ஒரு வாட்டி இதை படிச்சிடலாம். சோ ஒருவர் தனிமையான இடத்தில் தனியாக வாழ்ந்து மேலும் எப்பொழுதும் கவனமாக தனது மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அலைப்பாயுகின்ற மனது வந்து என்னைக்குமே தியானத்துல வந்து முழுமை அடையாது. சோ நம்மளுடைய மனது எப்படின்னாக்கா ஒருநிலைப்படுத்தும் பொழுது எப்படி ஒரு மரத்தினுடைய மெயின் பிரான்ச் போறதோ அதே மாதிரிதான் மனதினுடைய ஃபோக்கஸும் அது மேல இருக்கும். சோ நம்ம மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் இந்த உபகிளைகள் மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மனசு இங்க அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். சோ அது மிகவும் முக்கியம். நெக்ஸ்ட் நியமம். உணவு, உறக்கம், வேலை மற்றும் பொழுதுபோக்கு போன்ற பழக்கங்களில் மிதமானவர். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக உண்பவரும் அதிகமாக உறங்குபவரும் மிகவும் குறைவாக உண்பவரும் மிகவும் குறைவாக உறங்குபவரும் யோகி ஆகுவதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற ஸ்லோகம் கூட பின்னாடி இருக்கு. சோ இது எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்கணும். காலையில சீக்கிரமா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து செய்ய வேண்டிய செயல்கள் செய்யணும். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உறக்கம், வேலை எல்லாத்துலயுமே நிறைய, அதாவது 16 மணி நேரம் 18 மணி நேரம் எல்லாம் வேலை செய்யக்கூடாது. தட் இஸ் ராங். அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே யோகி ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆசனம். தர்பை புல்லை தரையில் பரப்பி அதன் மேல் மான் தோல் அதனை மூடி ஆசனம் அமைக்க வேண்டும். இருக்கை மிக உயர்வாகவோ அல்லது மிக தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. மற்றும் புனிதமான இடத்தில் இருக்க வேண்டும். அதாவது கிளீனா இருக்கணும் அந்த ஸ்தலம். ஒருவர் உடல், கழுத்து மற்றும் தலையை நேர்கோட்டில் நிமிர்த்தி உட்கார்ந்து மூக்கின் நுனியை பாதி மூடிய விழிகளால் சீராக பார்க்க வேண்டும். அதுதான் இந்த 2 கண்களுமே இந்த நாசியினுடைய நுனியை ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதனால் கலங்காத அடக்கப்பட்ட மனதுடன் பயம் இல்லாமல், அதாவது இந்த எந்த ஒரு புலனின்ப செயல்களிலும் மனதை வந்து லயிக்காமல் முற்றிலும் ஈடுபட்டு ஒருவர் தன்னை தியானத்தில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. பிராணாயாமா வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே செல்லும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேம் ஒரே ஒரு பக்கமே வந்து நம்ம வந்து மூச்சு விட்டு வெளியில விடலாம், இல்லைனாக்கா ஒரு பக்கம் இழுத்து இன்னொரு பக்கம் விடுறது. சோ இந்த மாதிரி பிராணாயாமா பயிற்சிகள் வந்து செய்யறது. நெக்ஸ்ட் வந்து பிரத்யேகாரம். ஜட இயற்கையின் பிடியில் அழுந்தி இருப்பதை நிறுத்தல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல மனதையும் புலன்களையும் அதுக்கப்புறம் அறிவையும் உபயோகப்படுத்தாமல் பக்தியில வந்து எடுத்துட்டு போறது, தியான பயிற்சியில எடுத்துட்டு போறது. தாரணை. அவரது மன செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகின்றார், மேலும் ஆழ்நிலையில் தியானத்தில் இருக்கின்றார். அனைத்து பொருள் ஆசைகளும் இல்லாமல் அவர் யோகத்தை அடைந்ததாக கூறப்படுகின்றது. அது தாரணை. தியானம்
சோ இந்த தியானம் எப்படி செய்யணும்னாக்கா, காற்று வீசப்படாத இடத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் எவ்வாறு எரியுமோ அதே மாதிரி, அதாவது ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அது மாதிரி நம்மளுடைய தியான பயிற்சி எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாம மனதை அலைப்பாய விடாமல் போக்கஸ்டா ஒருநிலைப்படுத்தி பகவான் மேல மனதை லைத்து நம்ம வந்து செய்யணும். சோ தியான உறுதியாக இருப்பவர். நெக்ஸ்ட் வந்து சமாதி. மிகப்பெரிய துன்பத்தின் மத்தியிலும் இவர் பாதிக்கப்படுவதே இல்லை. ஏன்னா அவர் கனெக்ஷனே பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் அத்தாரிட்டியோட ஆன பிறகு இந்த உலகத்துல எந்த ப்ராப்ளம் வந்தாலுமே அவருக்கு வந்து அது ப்ராப்ளமாகவே தெரியாது. இது உண்மையில் ஜட இயற்கையின் தொடர்பிலிருந்து எழுந்து அனைத்து துன்பங்களிலும் உண்மையான பற்றற்ற தன்மை. ஸோ அதுதான் வந்து டிட்டாச்மெண்ட் மோட் அப்படின்னு சொல்றது. எஸ், பிரேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. அதாவது fifth chapter 27 and 28 ரெண்டு வாசிங்க. அது கண்டினியூவேஷன். அது ஓகே. ஓம் பகவதி வாசுதேவாய. ஸ்ரீ ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யான்ச்ச சுக்ஷுश्चैवान्तरे भ्रुवोः प्राणापानौ समौ कृत्वा नासाभ्यन्तरचारिणौ यतेन्द्रियमनोबुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विगते च भयक्रोधो यः सदा मुक्त एव सः. ஸோ இந்த சாப்டர் வந்து போன சாப்டர்னுடைய கண்டினியூவேஷன். அதாவது லாஸ்ட் 2 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தியானம் செய்வது என்பதை அங்கிருந்தே தொடங்கியிருக்கார் பகவான். எல்லா புறப்புலன் விஷயங்களையும், அதாவது வெளியில இருக்கக்கூடிய சென்சுவல் ரிலேட்டடான விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்சஸ் எல்லாமே அதன் மேல ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடாது. நேற்று நான் ஒரு பிக்சர் கூட காட்டினேன், யானை பள்ளத்துல விழுறது, இது எல்லாமே நான் காட்டியிருந்தேன். ஸோ ஒரு நல்ல ஸ்திரமான புத்தியுடைய மனிதர் கூட ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து பாத்தீங்கன்னா இழுத்துட்டு வந்து கீழே தள்ளிடும். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஸ்வாமித்திரர் கூட அப்படிதான். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து எவ்வளோ நல்ல ஒரு நிலையில இருந்தாலும் ஒரு சிறு தவறுனால நம்ம வந்து கீழே வந்து தள்ளப்பட விடுகின்றோம். ஸோ அதனாலதான் வந்து இந்த புறப்புலன் விஷயங்களை வந்து நம்ம கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். வெளியே தான் நிறுத்தணும் எப்பொழுதுமே. புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உட்சுவாசம் வெளி சுவாசத்தை நிறுத்தி, மனம் புலன்கள் அறிவு, அதாவது இந்த ஷட்டில் பாடி, இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி அவன் எவ்வாறு தியானம் செய்கிறான் என்றால், ஆசை, பயம் மற்றும் கோபம் இது 3மே இருக்கக்கூடாது. இது 3மே நரகத்தினுடைய வாயில்கள் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். எஸ், 6th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 6th ஆரம்பம் இல்லையா? ஆமா, ஓகே. 6th. ஓகே. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे வர்த்தேதாத்மைவ சத்ருவத். எஸ், மனதை வென்றவனுக்கு மனமே வந்து சிறந்த நண்பன் ஆகின்றது. அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அதுவே வந்து மிகப்பெரிய எதிரியாகவும் ஆகிறது, விரோதி. மனதை விட பெரிய விரோதி யாருமே கிடையாது. ஸோ எஸ்பெஷலி ரஜோகுணத்துக்காரர்களுக்கு மனமே ஒரு விரோதி தான். ஏன்னா மனம்தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பொறாமை, அதுக்கப்புறம் வந்து வயிற்றெரிச்சல், அதுக்கப்புறம் வந்து பேராசை, கோபம், இது எல்லாத்தையுமே உண்டு பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்து உருவாக்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இன்வோக், அதாவது ப்ரொவோக் பண்றேன்னு சொல்றோம் இல்லைங்களா. ஒருத்தர் வந்து ஒரு சுச்சுவேஷன்ல ரியாக்ட் பண்றதுக்கு நாம பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படி பவர்ஃபுல்லா இருக்கோ அதே மாதிரிதான் நாமளும் வந்து ஒரு கெட்டதை செய்யறதுக்கான ஒரு மார்க்கம் பாத்தீங்கன்னாக்கா மனதிலிருந்து வரக்கூடியதுதான். இது அந்த குணத்துக்கு தகுந்த போலதான். சத்துவகுணமா இருப்பவர்களுக்கு மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய நண்பன். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருப்பவருக்கு மனம் வந்து மிகப்பெரிய எதிரி, தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. யோகி யுஞ்சீத சததமாத்மானம் ரஹசி ஸ்திதः ஏகாகி யத்த சித்தாத்மா நிராசீர பரிக்ரஹः. எஸ், ஒரு யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனது, உடல் மற்றும் ஆன்மாவினை பரமனின் தொடரில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். உடலை எப்படி நம்ம பகவான் இடத்துல ஈடுபடுத்த முடியும்? அவருக்கு சேவைகள் செய்வது. சோ உடலை அந்த மாதிரி நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். மனதை அவருடைய நாமங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்மரணம், நினைவு கூர்வதில் நாம வந்து ஈடுபடுத்தலாம். இது ரெண்டும் செய்யும் பொழுது ஆத்மாவுக்கு தேவையான உணவும் நமக்கு கொடுக்கின்றோம். அதாவது ஆன்மீகத்துல நாம வந்து நிறைய இன்வால்மெண்டோட இருக்கும் பொழுது அதுதான் வந்து ஆத்மாவுக்கான உணவு. ஆட்டோமேட்டிக்கலி அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட பாத்தீங்கன்னாக்கா கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி கொள்கிறது. அது நாம் தெரிஞ்சுக்கணும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளில் இருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். இதை டபுள் அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டும். உரிமை உணர்வுகள், ப்ரொப்ரேட்டரிஷிப். பகவான் தான் இந்த லோகத்துக்கே ப்ரொப்ரேட்டர். ஸோ நாம் எல்லாருமே இங்க வந்து லாஜிக்கலி தான் வந்து ப்ரொப்ரேட்டர். ஸோ எல்லாமே வந்து லாஜிக்கல். உங்களுக்கு தெரியும், பிசிக்கல், லாஜிக்கல் இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். அதாவது ஸ்திரமான ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா பகவான். நாம எல்லாருமே வந்து நித்தியமற்ற ப்ரொப்ரேட்டர்ஷிப் தான். இன்னைக்கு நம்ம பேர்ல இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தர் பேருக்கு போயிடும். ஸோ இட் இஸ் டெம்பரரி. ஸோ லாஜிக்கலி வி ஆர் ஆல் ப்ரொப்ரேட்டர்ஸ் ஆஃப் சர்டன் ப்ராப்பர்ட்டிஸ். ஆனா உண்மையிலே பகவான் தான் எல்லாத்துக்குமே ஓனர் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். ஆசை என்பது நம்மளை ரொம்ப கட்டுப்படுத்தி, அதாவது நம்மளை வந்து பந்தப்படுத்தி விடுகின்றது. இந்த உலகத்துக்கு நம்ம திரும்பி வரத்துக்கான மார்க்கமே ஆசைனாலதான். அந்த ஆசையை நம்ம வந்து தூரமா வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. தேவையே இல்லை அந்த ஆசை நமக்கு. நமக்கு எது கிடைச்சாலும், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கின்றது, எது நடக்குமோ அது கண்டிப்பாக நன்றாகவே நடக்கும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் நமக்கு இருக்கணும். எப்பொழுதுமே பயம் இருக்கவே கூடாது. தவறு இழைப்பதற்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். ஆனா பயம் என்பது இருக்கவே கூடாது. பேராசை இருக்கக்கூடாது. ஸோ அதனால் பகவான் மேல பக்தி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், ஸ்ரத்தையா நம்ம வந்து பக்தி செய்யணும். இது எல்லாமே இருந்தா கண்டிப்பா நாம பகவான் இடத்துல சரணாகதி அடையறதுக்கான மார்க்கத்துக்கு நாம தள்ளப்படுவோம். ஆட்டோமேட்டிக்கலி பகவான நமக்கு நாம எந்த அளவுக்கு அவருக்கு சரணாகதி அடைகிறோமோ அதற்கேற்றாற் போல பலனும் அவர் நமக்கு கொடுப்பார். நம்ம அது பலனை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எஸ். தேசே பிரதிஷ்டாப்ய ஸ்திரமாசனமாத்மனः நாத்யுச்சித்ரம் நாதிதீச்சம் சைலாஜின குஷோத்தரம். 12மா? தத்ரைகாக்ரம் மனக்ருத்வா யதசித்தேந்திரியக்ரியः உபவிஷ்யாசனே யுஜ்ஜயாத்யோகமாத்ம விசுத்தயே. எஸ். ஸோ யோகத்தை பயில, இது வந்து பிராணயாமா. ஸோ யோகத்தை பயில தனிமையான இடத்தில் சென்ற பிறகு நிலத்தில் தர்பை புல்லை, இது வந்து சத்தியுகத்துல இருக்கும் பொழுது இது ஃபீசிபிள். இப்ப நாம வந்து ஒரு மேட் போட்டு உட்காந்துட்டு we can do the தியான பயிற்சி நம்ம செய்யலாம். ஆனா அதுக்கு நமக்கு ஒரு கைடு வேணும். ஸோ கைடு இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள் செய்யக்கூடாது. ஸோ மென்மையான துணியினால் மறைக்க வேண்டும். அந்த ஆசனம் மீது உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமான மனதுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமாக இருக்க வேண்டும். நமக்கு மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தணும். எப்பொழுதுமே இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஸோ நம்ம செய்யக்கூடிய தியானம் வந்து நமக்கு என்ன வாட் இஸ் த அவுட்கம் ஆஃப் த தியானம் என்றால் மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபிகேஷன். ஸோ இது ஒரு விதம். பக்தியில போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியதே இல்லை. ஒன்லி பகவானை நினைச்சிட்டு அவருடைய கைங்கரியம் செஞ்சுட்டே போனோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கலி மனது வந்து பியூரிஃபை ஆயிடும். அது சுலபமான வழி. ஆனா பிராக்டிஸ் பண்றது வந்து கடினமானது. ஏன்னா டெய்லி பண்ணணும். அந்த பிராக்டிஸ் நம்ம விடாம பண்ணிட்டே போகணும். அதுதான் வந்து முக்கியமான ஒன்று. ப்ராசஸ் ஈஸி, ஆனா வந்து கடைசி வரல எடுத்துட்டு போகணும். ஆனா இங்க ப்ராசஸும் கஷ்டம், அதை கடைசி வரல எடுத்துட்டு போறதும் கஷ்டம். ஸோ அது தெரிஞ்சுக்கணும். எஸ். 15-16 2 வாசிச்சிருங்க. யுஞ்சனேவம் சதாத்மானம் யோகி நியதமானசः சாந்திம் நிர்வாண பரமாம் சம்ஸ்தாமதிகச்சதி. நாத்யஷ்ணஸ்தஸ்து யோகோஸ்தி ந சைகாந்தமனஷ்ணதः
न जाति स्वप्नशीलस्य जागृतो नैव चार्जुन. எஸ். ஸோ மேல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு மனது மற்றும் புலன்கள் மற்றும் செயல்களை அனைத்தையுமே கட்டுப்படுத்தி யோக பயிற்சியில யார் ஒருவர் வந்து முழுமை அடைகின்றார்களோ அவர் பகவானுடைய திருநாட்டையும் அடைகின்றார்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதிரை வந்து அடைகின்றார்கள். பிரம்ம ஜோதி என்பது பகவானுடைய எக்ஸ்டர்னல் எஃப்ளுஜன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது வெளிப்புற பிரகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆன்மீக உலகத்தினுடைய ஆகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல போயிட்டு அவங்க வந்து கலப்பார்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன், நான் ஆல்ரெடி இது சொல்லிட்டேன், மிக அதிகமாகவோ மிக குறைவாகவோ உண்கின்றானோ, யார் ஒருவர் வந்து மிக அதிகமாகவோ குறைவாகவோ உறங்குகின்றார்களோ அவர்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகி ஆவதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது. எல்லாவற்றிலுமே மிதமாக இருக்க வேண்டும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். 17 and 18 ரெண்டும் வாசிங்க. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. यदा विनियतं चित्तमात्मन्यवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते सदा. எஸ். யுக்தா என்றால் யோக பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருப்பவர்கள். அதுதான் வந்து யுக்தா என்னும் சொல்லுக்கு அர்த்தம். ஸோ உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்க வழக்கங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நெறிப்படுத்திருக்க வேண்டும். அதாவது மிதமான ஒரு இது, இவ்வளோ நேரம் நம்ம வேலை செய்யணும்ன்றது நமக்கு இருந்தாக்கா அந்த அளவுக்கு நம்ம வந்து வேலை செய்யணும். ஸோ அதாவது சாப்பிடும் பொழுது இந்த மாதிரி உணவு சாப்பிடணும், அதுக்கப்புறம் வந்து உணவு வந்து எவ்வளவு சாப்பிடணும், எப்பொழுது சாப்பிடணும், எந்த மாதிரி உணவு சாப்பிடணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு சாப்பிடணும். நம்ம வந்து உறங்குறது பாத்தீங்கன்னாக்கா 6 hours நம்ம வந்து, அதாவது 8 hours மேக்சிமம், 6 to 8 அந்த அத்தனை மணி நேரம் மினிமம் 6 hours வந்து கண்டிப்பா உறங்கிதான் ஆக வேண்டும். ஸோ நம்ம 2 மணி நேரம் உறங்கிட்டு மீண்டும் எழுந்து வேலை செஞ்சா பாடி வந்து அதுக்கேத்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மெட்டபாலிக் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இம்பாக்ட் ஆகும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ யதா விநியதம், அதாவது பார்த்தீங்கன்னா யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும், அதாவது இந்த பௌதீக உலகத்தில் மேல் இருக்கக்கூடிய பற்றுதல் அனைத்தையுமே விடுத்து உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஒருவன் எந்த நிலையில் இருக்கும் பொழுது யோகத்தில் முழுமை அடைந்தவனாக கூறப்படுகின்றான் என்பதை அதுக்கான விளக்கம் தான் இது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலக பந்தத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்கள் மேல நம்ம வந்து பற்றுதல் இருக்கக்கூடாது. எல்லாமே நித்தியமற்றதுதான். நாம இந்த பொருள் உலகத்திற்கு வந்திருப்பது, இங்க இருக்கக்கூடிய கடமைகளும் நம்ம செய்யணும். பேரலா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சைமல்டேனியஸா வந்து பக்தியிலும் நம்மளை வந்து முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளணும். கடமையை விடுத்து வெறும் பக்தியே செய்யின்று நம்ம வந்து, ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஆப்ஷன் வந்து கிடையாது. ஸோ நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் கண்டிப்பா நாம செய்யணும். ஸோ சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலை, அதாவது இந்த 8வது நிலை. ஸோ ஒருவர் பகவானோட அந்த கனெக்ஷன் ஏற்படுத்தின்ற பிறகு மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. இந்த மனசு பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் செயல்கள்ல வந்து ஈடுபடுவது கிடையாது. தூய மனதால் தன்னை கண்டு, அதாவது தான் யார் அப்படிங்கிறதை உணர்ந்து ஆத்ம ரூபத்தை வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தான் யார் என்பதை உணரக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஆன்ம ரூபத்தை அவர்களால் காணவும் முடியும். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாமே நார்மல். ஆனா சமாதி நிலைக்கு அடைந்த பிறகு அவர்களுடைய புலன்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா திவ்யமானது. அந்த வேர்டை நம்ம கண்டிப்பா டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஏன்னா அது நற்காரியங்கள், தெய்வீகமான காரியங்களுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தப்படும் அந்த நிலையில போனவங்களுக்கு. இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதே கிடையாது. ஸோ ஹானஸ்டி, ஸோ அதாவது பொய் சொல்றது, பித்தலாட்டம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபொழுதும் அசைக்கப்படுவதில்லை. அது கண்டிப்பா
ஈவன் பிராக்டிக்கலா நம்ம யோசிச்சா கூட இது கண்டிப்பா உண்மை என்றுதான் நம்ம நம்பக்கூடிய தன்மை. ஏன்னா நமக்கு மேல ஒரு சக்தியோடு நமக்கு கனெக்ஷன் ஏற்பட்டதுன்னா அப்ப ஏற்படக்கூடிய அந்த மன திருப்தியும் சரி, நிறைவும் சரி, எந்த கஷ்டம் வந்தாலுமே இந்த உலகத்துல நம்மளால பேலன்ஸ் பண்ணிட்டு போக முடியும்ன்ற அந்த கான்பிடன்ஸ் வந்து வருது. ஏன்னா பகவான் மேல நாம் வச்சிருக்கக்கூடிய பக்தி, சோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லைன்னா தான் பாத்தீங்கன்னாக்கா உடல் நடுக்கம், பயம் எல்லாம் வந்து சேரும். நம்பிக்கை ஒன்று இருந்தால் எஸ் அவர் நமக்கு வழி நடத்துவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறன் வந்து அவர்களுக்கு இருக்கும். இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்து பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா லிபரேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே இந்த நிலை அடையிறவர்கள் பாத்தீங்கன்னாக்கா, எக்ஸாம்பிள் நம்ம நிறைய ஆச்சாரியர்கள் எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம், ஆழ்வார்ஸ் எல்லாருமே நம்ம கேட்டிருக்கோம். அவங்க எல்லாம் இந்த நிலையை பெற்றவர்கள் தான். சோ இந்த நிலையை பெற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இதற்கு மேற்பட்ட லாபம் எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. பகவானை விட நமக்கு வேற எந்த பெரிய வேலை இருக்குங்க நமக்கு சொல்லுங்க. அவரை சேவிக்கிறத விட நமக்கு வேற எந்த வேலையுமே கிடையாது. சோ பேசிக்கலா வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு கடமைகள் இருக்கிறது செஞ்சிட்ட பிறகு மிச்ச நேரத்தை நம்ம கண்டிப்பாக வந்து பக்தியில நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளணும். அன்னெசரி நம்ம வந்து அடுத்தவர்களுடைய அவர்களை பற்றி பேசுவது, சண்டை போடுவது, பொறாமை கொள்வது, இது எல்லா செயல்களுமே நமக்கு பந்தப்படுத்தக்கூடியதுதான். அது எல்லாத்தையுமே தூக்கி எடுத்து குப்பை தொட்டிடலாம். அது எல்லாமே அழுக்குகள் தான். இட் இஸ் த டர்ட். சோ அந்த குப்பையெல்லாம் நம்ம மனசுல போட்டு வச்சுக்கவே கூடாது. இந்த குப்பையெல்லாம் தூக்கி நம்ம ரோட்ல போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் எதுவுமே வராது. ஸோ இதெல்லாம் நம்ம எவ்வளோ அக்யூமுலேட் பண்ணிக்கிறோமோ அவ்வளவும் நமக்கு உடலுக்கு ப்ராப்ளம் தான் வரும். ஸோ அதை நம்ம எந்த டாக்டர் கிட்ட போனாலுமே டெஸ்டிங் பண்ணா கூட சில பேருக்கு வந்து உடலெல்லாம் நல்லதா இருக்கு, ஆனா உடம்பு தான் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணமே அதுதான். ஏன்னா மனதை வந்து நான் வந்து கரெக்டான ஒரு பதத்துல எடுத்துன்னு போய் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமே வராது. ஆனா மனதை வந்து நம்ம அலைப்பாய விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்தவர்கள் பற்றி சதா சர்வ காலம் நினைச்சுண்டு அவங்க நம்மளை விட முன்னாடி போயிட்டாங்களா, நாம எங்க இருக்கோன்ற கம்பேரிசன், இது எல்லாமே வந்து தவறான எண்ணங்கள் தான். இது எல்லாமே நமக்கு தேவையற்ற தன்மை. இதை விட்டுட்டோம்னாலே நமக்கே ஆரோக்கியம் வரும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க எப்படி இந்த போக்கஸா எப்படி இருக்கணும்ன்றதுக்கான உதாரணங்கள் தான் இது. ஆக்சுவலி துரோணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வில்வித்தை வந்து கற்றுக் கொடுக்கும் பொழுது போக்கஸ், அதுதான் அந்த பறவை என்ன இருக்கு அந்த மரத்துலன்னு கேட்டு பறவை இருக்கான்னு பறவனுடைய கண்ணு தெரியறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு போக்கஸ் பண்ணி தான் வந்து அர்ஜுனர் வந்து அம்பு எய்தார். அதே மாதிரிதான் திரௌபதியை திருமணம் புரியுது கூட பாத்தீங்கன்னாக்கா சுயம்வரத்திலையும் அதே மாதிரிதான் கீழே இருந்த மீனுடைய கண்ணை பார்த்து அதுக்கேற்ற மாதிரிதான் அவருடைய அம்பு வந்து சென்றது. பாண்டவர்களும் பாத்தீங்கன்னாக்கா 12 ஆண்டுகள் வனவாசத்தை முடிந்து அஜ்ஞான வாசத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப போக்கஸ்டா கேர்ஃபுல்லா தான் அவங்க வந்து கழித்தார்கள். சோ எந்த ஒரு பக்தி செயலும் சரி நம்ம ஸ்ரத்தையோட வந்து போக்கஸ்டா பண்ணும்பொழுது அது வந்து நமக்கு நன்மையை பயக்கிறது. எஸ் 34 and 35 வாசிங்க மாதா. Okay. चञ्चलं हि मनः कृष्ण प्रमाथि बलवद्दृढं तस्याहं निग्रहं मन्ये वायोरिव दुष्करम्। श्रीभगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय வைராகியேன ச குஹ்யதே. எஸ். சோ இப்போ வந்து அர்ஜுனர் கேக்குறார், காற்றை கூட நான் அடக்கிடுவேன் ஆனா மனசை என்னால அடக்க முடியாதுன்னு சொல்லுவார் அர்ஜுனர். அது உண்மைதான். காற்றை கூட நம்ம ஒரு பையில புடிச்சு வச்சு கட்டி வைக்கலாம், அதாவது அது முடியும். ஆனா மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியறது வந்து நம்ம கையில தான் இருக்கிறது. ஆக்சுவலி மனம் அமைதியற்றது எவ்வளவு ஸ்ட்ராங் தெரியுமா? அது இட் இஸ் வெரி பவர்ஃபுல். மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நம்மளால அதை நம்ம ஆளுமைக்கு எடுத்துட்டு வந்தோம்னாக்கா நம்மளை விட ஒரு பெஸ்ட் மர்சன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா மனம் போன போக்குல நாம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஃபியூச்சர் லைஃப் வந்து நன்மையாக இருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் எவ்வளவு அருமையான வார்த்தைகள் தெரியுமா? இது நம்ம எப்பயுமே வந்து மனசுல நினைச்சுக்கணும். சக்தி மிகுந்ததாயிற்று, அதாவது இந்த 4 வார்த்தைகளுமே வந்து வெரி பவர்ஃபுல் வேர்ட்ஸ் ஆக்சுவலி.
பரமாதி, அதாவது சஞ்சலஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம், பலமானது ஆக்சுவலி. இட் இஸ் வெரி பவர்ஃபுல் ஆக்சுவலி. ஸோ அதை வந்து நம்ம வந்து அடக்குவது என்பது மிகவும் கடினமானது. வீசும் காற்றை கூட நம்ம அடக்கி விடலாம், ஆனா மனதை அடக்குவது எனக்கு கடினமாகவே தோன்றுகிறது என்று அர்ஜுனர் வந்து சொல்றார். இது அர்ஜுனருக்கு மாத்திரமே கிடையாது, நமக்கும் கூட இதுதான். மனதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சுனாக்கா கண்டிப்பா வி கேன் வின் த வார் அப்படிங்கிற மாதிரி தான். மனதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலனாக்கா வி வில் பி த பர்சன் ஹூ இஸ் கிரியேட்டிங் த நாய்ஸ். நம்மளாலதான் அழிவே வருகின்றது அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டுல கூட ஃபேமிலியில சண்டை என்று வந்தால் அதுல ஒருத்தர் வந்து கோபப்படும் பொழுது இன்னொருத்தர் வந்து சாந்தமா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூழலே வந்து பிரளயம் ஆகாது. ஆனா அதையே வந்து பிரளயமா எடுத்து கட்டுப்படுத்த முடியலன்னு வச்சுக்கோங்களேன் மனச, அடுத்தவரும் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கினாங்க, அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரளயமே வரும். ஸோ அதனாலதான் மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி எடுத்துட்டு போகிறோமோ அதுதான் நமக்கு வந்து அவுட்கம்மா வரும். நாம அதை வந்து நண்பனாக பாவித்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போனோம்னா நமக்கு வந்து நன்மையான ஒரு சூழ்நிலையில நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். அதையே வந்து நாம வந்து பாத்தீங்கன்னா எதிரியாக நினைச்சுட்டு எடுத்துட்டு போனோம்னாக்கா, நான் ஒரு ஆங்கிள் யோசனை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் இன்னொரு ஆங்கிள் யோசனை பண்ணி பேசுவாங்க. ஸோ அவங்க தரப்புல அது கரெக்டா இருக்கும், நம்ம தரப்புல நாம கரெக்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விவாதங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரிலேஷன்ஷிப் கூட ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய நிலைக்கு நம்ம வந்துருவோம். ஸோ அதனால வந்து மனம்தான் அனைத்திற்குமே காரணம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அசம்சயம் மகாபாஹோ, அதுக்கு வந்து சூப்பரா பதில் கொடுக்கிறார் நம்ம பகவான் வந்து. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா மகாபாஹோன்னாக்கா பேரு, அதாவது பெரிய, அதாவது பலமான புஜங்களை உடையவன் அப்படிங்கிறது தான் நிறைய இடத்துல மகாபாஹோ சொல்வார் அர்ஜுனருக்கு பகவான். மனோதுர் நிகிரகம் சலம் அபியாசேனா அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது நீங்க அபியாசம் பண்ணணும், அதாவது பிராக்டிஸ் பண்ணணும் நீங்க. இஃப் பை பிராக்டிஸ் யூ கேன் கண்ட்ரோல் த மைண்ட். மனதை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்த முடியும் எப்பொழுது, பயிற்சி செய்யும் பொழுது மட்டும்தான். ஒரே நாள நம்ம எல்லாம் பக்குவ நிலைக்கு தள்ள முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஒன்லி பை பிராக்டிஸ் ஒன்லி எதையுமே நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இந்த செயலன்ட்டே இல்ல, எந்த செயலுமே நம்ம வந்து பழகதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெபிலிட்டி சஸ்டைனபிலிட்டி எல்லாமே நடக்கும். ஆனா அதை பழகாமலே எடுத்த உடனே நாம வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சோம்னா ரொம்ப கஷ்டமான. நீங்க கூட இப்ப நான் வந்து சொன்ன மாதிரி 16 ரவுண்டு பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு மாதாஜி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எடுத்த உடனே ஒரே நாள்ல நீங்க 16 ரவுண்டு பண்ணீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் டே நீங்க அந்த ஜபமாலையை தொடுவீங்களான்றது கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால எடுத்த உடனே ஒரு ரவுண்டு பண்ணுங்க, ரெண்டாவது ஒரு 10 நாள் கழிச்சு 2வது ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, அந்த மாதிரி ஒரு டாட்டாய்ஸ் மாதிரி தான் நம்ம வந்து போகணும். ஸோ அப்படி போகும்பொழுது கண்டிப்பா வந்து நம்ம வந்து ஸ்திர நிலைக்கு நம்ம வரும். அதாவது ரேபிட் மாதிரி போனோம்னா போய் ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவோம் நம்ம வந்து. அதனால வந்து பகவான் கிருஷ்ணர் சொன்னாரு, அதாவது அமைதியற்ற மனதை அடக்குவது மிகவும் கடினமானது தான். அதாவது இட் இஸ் வெரி வெரி டஃப். அமைதி அடங்காத மனது இது. ஆக்சுவலி இந்த மனசை நம்மளால அடக்கவே முடியாது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். பற்றின்மை என்பது பலன்கள் மேல் பற்றற்று. ஸோ அதாவது நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் மேல பற்றற்று கிடையாது. ரிலேஷன்ஷிப் மேல நம்ம கண்டிப்பா நம்ம ஃபேமிலியை நம்ம டேக் கேரிங் செய்யதான் வேணும். ஆனா நாம செய்யக்கூடிய அவர்களுக்கு செய்யக்கூடிய செயல்களுக்கு பலன் மேல பற்று கொள்ளக்கூடாது, அதுதான் தவறு ஆக்சுவலி. ஸோ எந்த செயல் நாம யாருக்கு புரிந்தாலும் அதனுடைய பலன் விளைவுகள் மேல வந்து நாம் என்னைக்குமே பற்றுதல் கொள்ளக்கூடாது. ஸோ மனம் ஒரு எதிரியா ஒரு நண்பனா? மனம் எதிரியும் கூட நண்பனும் கூட. அதை நாம எப்படி எடுத்துட்டு போகிறோமோ அது பொறுத்துதான் மனது. எஸ், 41 and 42 ரெண்டு வாசிங்க. I think 41 இது, பின்னாடி 42. Okay. ஸ்ரீ பகவானுவாச்ச பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் ஊஷித்வா சாஸ்வதி சமாஹ சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோ அபிஜாயதே. எஸ். ஸோ இவ்வாறு யோக பயிற்சியில வந்து முழுமையடையாத யோகிகளுடைய நிலை என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார் யாரு, அர்ஜுனர். அதுக்கு வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு, அதாவது யோக பயிற்சியில முழுமை அடையாத யோகிகள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல குடும்பத்தில், நல்லோர் குடும்பத்தில வந்து பிறப்பதோ அல்லது நல்ல பணக்கார வீட்டுல பிறக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு.
அப்படிப்பட்ட பிறவி கூட பாத்தீங்கன்னாக்கா மிக அரிதானதுன்ட்டு வந்து பின்னாடி இன்னொரு ஸ்லோகத்திலையும் சொல்வார் ஆக்சுவலி. சோ வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களிலும் பற்பல வருடங்கள் அனுபவித்த பிறகு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க எந்த தேவதையை வணங்கினார்களோ அந்த உலகத்தில் இருப்பாங்க. அது முடிஞ்ச பிறகு அந்த புண்ணியங்கள் வந்து அனுபவிச்ச பிறகு நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வத்தின் குடும்பத்தில் பிறப்பார்கள். நெக்ஸ்ட் ஸ்லோகம் 42 வாசிங்க. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं लोके जन्म यदीदृशम्. எஸ், அல்லது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறிவில் சிறந்து விலகும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பார்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ அவங்களுடைய பிறப்பு பாத்தீங்கன்னாக்கா அரிதானது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். இத்தகைய பிறவி பாத்தீங்கன்னா நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அரிதான பிறவி அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். 47 योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. எஸ், எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதுமே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த யோகியா இருந்தாலுமே பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தி வந்து ஸ்ரத்தையா அவங்க வந்து செய்யும் பொழுது தன்னில் என்னை எண்ணி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை நினைத்து அவருக்கு திவ்யமான அன்பு புரிந்து, அதாவது அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விட உயர்ந்தவனும் ஆவான். சோ யார் வந்து இது பேசிக்கலி மகாத்மாக்களுடைய டெஃபினிஷனுக்கு இது சொல்லலாம் நம்ம வந்து. சோ அதாவது யார் மகாத்மா, போன சில சாப்டர் நம்ம படிச்சோம் இல்லையா. சோ ஒரு மாபெரும் மனிதன் எந்த ஓமை அமைத்து கொடுக்கின்றானோ அதையே வந்து பின்னாடி வரவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க, மகாத்மாக்கள். சோ அதுதான் அதனுடைய டெஃபினிஷன் தான். சோ பக்தியில வந்து ஸ்திரமாக பக்தியை செலுத்து கொண்டு போகும் பொழுது அவர்கள் பாத்தீங்கன்னா யோகா இதுல வந்து பகவானோட கனெக்டிவிட்டி அந்த சமாதி இதுல போகும் பொழுது சோ அவர்கள் பகவானுக்கு தொண்டு புரிபவர்கள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா பகவானுக்கு மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் பகவான் வந்து சொல்லிட்டார். சோ நீங்க கர்மயோகியா இருந்தாலும் பக்தி யோகத்துக்கு சென்றால்தான் பகவானிடத்தில் போக முடியும். அதே மாதிரி ஞான யோகியா இருந்தாலுமே பக்தி யோகத்துல போய் எவ்ரிதிங் கல்மினேட்ஸ் இந்த பக்தி, அனைத்தும் அதாவது முடிவடைவது பக்தியில தான். சோ நம்ம ஞான யோகியா இருந்தாலும் சரி, கர்ம யோகியா இருந்தாலும் சரி, அஷ்டாங்க யோக பேச்சில நம்ம நல்ல முதன்மையான மாணவனாக இருந்தாலும் சரி, பக்தி இருந்தால் மட்டுமே பகவானுடைய திருநாட்டை நம்மளால அடைய முடியும் அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஹையஸ்ட் லெவல் இஸ் த பக்தி யோகம். எஸ் எஸ். இப்போ வந்து ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे आत्म संयम्य योगो नाम षष्ठो अध्यायः. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாண்டிங் அதுக்கப்புறம் இந்த யுகங்கள்ல வந்து எப்படிலாம் இருந்தாங்க அதை பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் தான் இது. ஸோ சத்திய யுகம் பாத்தீங்கன்னாக்கா தியானத்துலதான் அவங்களுடைய பக்தி வந்து இந்த ரூபத்துலதான் செலுத்தின்னு இருந்தாங்க. திரேதா யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா விலையுயர்ந்த யாகங்கள் யஜ்ஞங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க மெஜாரிட்டியா. அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா உருவ வழிபாடு வந்துச்சு, கோயில் வழிபாடு, ஆக்சுவலி விக்கிரக வழிபாடு, அர்ச்ச விக்கிரகம். அது பாகவதத்துல 12வது கேண்டோல 3வது சாப்டர்ல 52வது ஸ்லோகத்துல இந்த ரெஃபரன்ஸ் ஆக்சுவலி. சோ பகவானின் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காரு, கலியுகம் நாம சங்கீர்த்தனம். சோ நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 யுகங்கள் செய்த அந்த வேலையை வந்து நம்மளால எல்லாராலுமே செய்ய முடியாது. அதனால்தான் இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவானின் நாமங்களை திரும்ப திரும்ப உச்சரித்தல், அதுதான் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நன்மையை சங்கீர்த்தனம், அதுதான் நமக்கு நல்ல வழி. சோ அதாவது நிறைய ப்ராசஸ் பண்ணி தான் மேல போகணும்ன்ற இல்ல, படிக்கட்டு வழியா போகணுன்ற ஒன்லி நம்ம வந்து இந்த மகாமந்திர ஜபத்திலேயே நம்ம இட்ஸ் லைக் எலிவேட்டட் டிராவல் மாதிரி தான் இது. அதுதான் இந்த பிக்சர் ஆக்சுவலி. ஸோ ஜபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, இதை வந்து நம்ம வந்து சொல்லணும். பகவானின் நாமங்களை உச்சரித்தல். ஸோ நிறைய வேதங்களுடைய ரெஃபரன்சஸ் எல்லாம் இப்போ வந்து சொல்ல போறோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா
நம்ம வேத குறிப்புகள்ல பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்யர் சொல்லியிருக்கிறது கிருஷ்ண யஜூர் வேதத்திலிருந்து கலிச்சந்திர உபனிஷத் கிருஷ்ண அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு ரெஃபரன்ஸ் தான் இது. இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத்தக பரதரோ உபாயக சர்வ வேதேஷு பாத்தீங்கன்னாக்கா திருஷ்யதே அதேதான் திரும்பி வந்திருக்குது. அதனுடைய மீனிங் என்னன்னாக்கா அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பிறகு, அதாவது வேதங்கள் அனைத்தையுமே நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களை இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒண்ணுதான் நமக்கு வந்து மோட்சத்துக்கான மார்க்கம். ஒரு மதம் என்பது ரிலிஜன் இல்லையா, அதாவது தர்மம் என்று பொருள். ஒரு தர்மத்தினுடைய முறையாக மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க இதை விட பெருசு வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதி லீலையில பாத்தீங்கன்னாக்கா 17.21 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஹரேர் நாமைவை கேவலம் கலௌ நாஸ்தியேவ கதிர் அந்யதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கலியுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலகங்கள் நிறைந்த உலகம், சண்டை சச்சரவுகள் நிறைந்த இடம், சஞ்சலம் நிறைந்த உலகம். இது ஆக்சுவலி பாஷாங்கு நிறைந்த உலகம். அதுதான் கலியுகத்தினுடைய டெஃபினிஷனே. சோ அப்படி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நாம வந்து விடுதலை கண்டிப்பாக அடைய வேண்டும். அதுக்கு ஒரே வழி பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாமங்களை உச்சரிப்பது ஒன்றுதான். வேறு வழி இல்லை என்று வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா கலேர் தோஷே நிதே ராஜன் அஸ்தி ஹத்யோக மகான் குணஹ கீர்த்தனாத் தவ ஏவ கிருஷ்ணஸ்ய முக்தசங்க பரம் விரஜேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது கலியுகத்துல குறைபாடுகள் நிறைந்தது. இட் இஸ் ஃபுல் ஆஃப் டிஃபெக்ட்ஸ் தான். இங்க குறைகள் இல்லாத எதுவுமே கிடையாது. நாம் எல்லாருமே 4 குறைகளோட தான் பிறந்திருக்கோம். நமக்கு பிறப்பு ஒன்று, இந்த உலகத்துல நம்ம பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஆனா பிறந்திருக்கின்றோம், அது ஒரு குறைதான். பிறந்த பிறகு இறப்பு என்பது நமக்கு நிச்சயம், அதுவும் ஒரு குறை. அதுக்கப்புறம் வயோதிகம், அதுவும் வந்து அந்த வயோதிக காலத்துல நம்ம வந்து சிரமப்படுவோம், அதுவும் கஷ்டமான காரியம். சோ எந்த வயதிலும் வியாதி வந்தா அதுவும் நமக்கு சிரமமான காரியம். இத்தனை குறைகளோட நம்ம 6 நிலைகளை தாண்டி தான் நம்ம செல்கின்றோம். அதாவது பிறத்தல், வளர்தல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மெயின்டைன் பண்றது, நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய பை ப்ராடக்ட்ஸ், நம்மளுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் நமக்கு வயோதிகம் வர்றது, நம்ம வந்து முதுமையான பிறகு பாத்தீங்கன்னாக்கா வியாதியோ இல்லை வயோதிகத்தால நமக்கு இறப்பு. சோ அதாவது நாம வந்து இறக்கின்றோம். இந்த 6 நிலைகளை கடந்துதான் நாம செல்கின்றோம். சோ இந்த வயதை பற்றி, அதாவது கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அதாவது பொருள் அடிமைத்தனம் என்பது என்ன என்றால் இந்த பொருள் உலக பந்தத்திலிருந்து விடுதலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு, அதாவது ஆன்மீக உலகத்திற்கு உயர்த்தப்படலாம் என்று ஸ்ரீமத் பாகவதத்துல 12வது கேண்டோல 3rd சாப்டர்ல 51st ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பகவத்கீதையில 10.25 ஸ்லோகத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா ஜபம் பத்தி தான் சொல்லியிருக்காங்க. யஜ்ஞனாம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அதாவது நான் யாகங்களினுடைய இறைவனே, யக்னேஸ்வரனே பகவான் தான். என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்த நாமங்களை உச்சரித்தாலும் அது அனைத்திலுமே பகவான் இருக்கின்றார் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நிஜ நாம் அதாவது வேத குறிப்புகள்ல பாத்தீங்கன்னாக்கா நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ராபித நியமதா ஸ்மரணேன காலஹா ஏதத்ருஷி தவா கிருபா பகவான் மாமாபி துர்தெய்வம் ஈத்ருஷம் இஹாஜனி நானுரஹா கஹா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருநாமங்கள் அனைத்தும் உயிரினங்கள் மீது மங்களங்களை பொழிகின்றன. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுபமான மங்களங்கள், அதாவது நமக்கு நன்மைகள் எல்லாம் கிடைக்கின்றன என்று பொருள். அதுவே உமக்கு கிருஷ்ணா கோவிந்தா என்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. உங்களுடைய வல்லமைகளை இத்திருநாமங்களில் வைத்து நிறுவி உள்ளீர்கள். மேலும் அத்திருநாமங்களை கூறுவதற்கு இடம், காலம் போன்ற கடினமான விதிகள் எதுவுமே கிடையாது. சோ இப்போ மகாமந்திரம் ஜபம் கூட பாத்தீங்கன்னாக்கா நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம், அது தவறு கிடையாது. ஆனா மனதை நிலைநிறுத்தி அதன் மேல
ஃபோக்கஸ்டா வச்சு நம்ம சொல்லணும். ஸோ கவனக்குறைவாக நம்ம சொல்லக்கூடியது தட் இஸ் த ஹையஸ்ட் அஃபென்ஸ். ஸோ மனது எங்கெங்கயோ இருக்கும், வாய் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க மகாமந்திரம் ஜபம் சொல்லிட்டு இருக்கும், அது தவறான ஒன்று ஆக்சுவலி. தட் இஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் அஃபென்ஸ் ஆக்சுவலி, அதாவது தண்டனைகள் என்று சொல்றது. நெக்ஸ்ட் வந்து ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம். Stop sharing screen. ஒரு நிமிஷம். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சாண்டிங் பண்ணும்போது எதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ என்னென்ன பண்ணக்கூடாது, பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிதான் நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும். ஏன்னா நம்ம தெரியாம செய்யக்கூடிய இனிஷியல் ஃபேஸ்ல தவறுகள் கண்டிப்பாக நம்ம செய்வோம் இல்லையா, அதுக்காக குருமார்களுடைய ரட்சணை உண்டு. அதுக்காக தான் நம்ம வந்து பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லி நம்ம செய்யணும் பிஃபோர் சாண்டிங். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இதுதான் பஞ்சதத்துவ மந்திரம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய, அது வந்து சென்டர்ல இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெஃப்ட் நித்யானந்த பிரபு, அதுக்கு பக்கத்துல இருக்கிறவர் அத்வைதர், ஸ்ரீ அத்வைதர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் இருப்பவர் பார்த்தீங்கன்னாக்கா கதாதாரா, அதுக்கு பக்கத்துல இருக்கிறவர் ஸ்ரீவாசதி. ஸோ ஸ்ரீவாசதி தாகூர். ஸோ இவங்க தான் வந்து 5 குருமார்களுக்கு நம்ம நமஸ்காரத்தை சொல்லிட்டு சாண்டிங் பண்ணணும். சாண்ட் ஆடிபலி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால கேட்க கூட, அதாவது நம்ம சாண்ட் பண்றது நம்மளால கேட்கணும், கேட்க முடியணும், அந்த அளவுக்கு நீங்க சாண்ட் பண்ணா போறோம். ரொம்ப லவுடா நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15 ரவுண்டு, ஒரு 4 ரவுண்டு 5 ரவுண்டு எடுத்த உடனே பண்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனர்ஜி லெவல்ஸ் அதே மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பேசுறது நம்ம காது வரைக்கும் கேக்குதா அந்த லெவலுக்கு நீங்க வந்து சொல்லலாம். அதாவது மனசுக்குள்ளேயே நீங்க சொன்னீங்கன்னாக்கா தூங்கிடுவீங்க இனிஷியல் ஃபேஸ்ல எல்லாமே. ஸோ அது பழக பழக மேபி உங்களால வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சா சைலண்டா சொல்றது வந்து ஃபியூச்சர். அது ஆனா லவுட் சாண்ட்லி, அதுதான் நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, நம்மளை சுத்தி கூட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உற்பத்தி ஆகும். நெக்ஸ்ட் வந்து ப்ரொனவுன்ஸ் ஈச் நேம் டிஸ்டிங்க்ட்லி. சில பேர் பாதி முழுங்கிடுவாங்கல்ல, அது தவறு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு கிளியரா வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ பக்தியோடையும் ரெஸ்பெக்டோடையும் ஃபோக்கஸோடையும் நம்ம வந்து இந்த சாண்டிங் பண்ணணும் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் எங்க வேணாலும் உட்காந்து நீங்க பண்ணலாம். தூய்மையான ஒரு இடத்துல வந்து இதுக்கு நேரம் காலம் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ உட்காந்து பண்ணலாம், நடந்துட்டு பண்ணலாம், எதுவுமே அதாவது இந்த டைரக்ஷன் அப்படின்லாம் எதுவுமே வாஸ்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் வந்து சொல்லலாம். ஆனா பிரம்ம முகூர்த்தம்ல சொல்றது வந்து மிகவும் உச்சிதமானது, பவர்ஃபுல். ஏன்னா நம்ம தூங்கி எழுந்த உடனே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்போம். ஸோ அவர் மைண்ட் வில் நாட் பி கரப்டட் வித் மெனி திங்ஸ். அதாவது எதுவுமே மனசுக்குள்ள போயிருக்காது, எழுந்த உடனே ஃப்ரீயா இருப்போம் மைண்ட். அப்ப நம்ம சொன்னா அது மோர் பவர்ஃபுல் ஆக்சுவலி. ஸோ குளிச்சுட்டு பண்ணலாம், குளிக்காமலும் பண்ணலாம். ஸோ இட் இஸ் அப் டு த சாய்ஸ். ஆனா வந்து இஃப் யூ ஆர் டூயிங் வித் துளசி பீட்ஸ்ல பண்ணீங்கன்னாக்கா குளிச்சுட்டு பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இட் இஸ் ரெக்கமெண்டட் டு சாண்ட் பை கீப்பிங் கவுண்ட் வச்சுட்டு தான் நீங்க வந்து சாண்ட் பண்ணணும் ஆக்சுவலி. அதனால தான் நீங்க வந்து கையில ஃபிங்கர்ல வந்து கவுண்ட் பண்ணீங்கன்னாக்கா நீங்க மிஸ் பண்ணிக்குவீங்க. அதனாலதான் பீட்ஸ் வந்து துளசி பீட்ஸ் வந்து உங்களை பியூரிஃபை பண்ணும். அதனால துளசி பீட்ஸ்ல பண்ணுங்க அப்படின்றது. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 days வந்து நீங்க வந்து நார்மலான எந்த பீட்ஸ்ல வேணாலும் பண்ணலாம். இன்னொன்னு வந்து அந்த டைம்ல வந்து பண்ணக்கூடாதுன்றதுலாம் எதுவுமே கிடையாது. பக்தி செலுத்துவதற்கு எந்த ஒரு நிலையிலுமே நம்ம பக்தி செலுத்தலாம். there is no restriction actually. எஸ், எப்படி சாண்ட் பண்ணக்கூடாதுன்றதும் பாக்குறோம். ஒன் should not chant only one portion. அதாவது ஒரு பீட் மேல கை வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பீட்டுக்கு போயிட்டு ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. முழுசா ஒரு ரவுண்ட் முடிச்ச பிறகுதான் அந்த பீடையே மாத்தணும். இந்த சென்டர் பீட் இருக்கு இல்லையா, அது மேல வந்து நம்ம வந்து மந்திரத்தை சொல்லக்கூடாது. இட் இஸ் த கிருஷ்ணா பீட், அவர் தான் சாட்சி நம்ம வந்து பீட், அதாவது நம்ம மந்திரம் ஜபத்துக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஷுட் நாட் சாண்ட் வைல் ரீடிங். 2 வேலை செய்யக்கூடாது. அதாவது சமைச்சுட்டே வந்து மணியை உருட்டிட்டு சொல்றது, அதுக்கப்புறம் வந்து படிக்கிறது ஒரு பக்கம் சாண்டிங் ஒரு பக்கம், அது வந்து தவறான ஒன்று ஆக்சுவலி. இந்த செயல்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி டிரைவிங் பண்ணிக்கிட்டே சாண்ட் பண்றேன்ட்டு அந்த செயல் கூட செய்யக்கூடாது. ஸோ பெனிஃபிட்ஸ் ஆஃப் சாண்டிங்,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதனால நன்மைகள் என்ன அப்படின்றது பார்க்குறோம். ஃப்ரீடம் ஃப்ரம் த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் த சின், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பாவங்கள்ல இருந்து நமக்கு வந்து விமோசனம் கிடைக்கின்றது. ஸோ ரிலீஃப் ஃப்ரம் அன்வான்ட் டிரைவ்ஸ் அண்ட் ஹேபிட்ஸ், அதாவது தேவையற்ற பழக்க வழக்கங்கள்ல இருந்து நாம வந்து மோட்சம் அடைகின்றோம், அது எல்லாமே வந்து முக்தி பெறுகின்றோம். ஸோ நம்ம வந்து நம்ம அதை வந்து விட்டுட்டு போகணும்னு நினைச்சா கூட அது போகாது. ஆனா நம்ம இதுல போனோம்னா அது ஆட்டோமேட்டிக் நம்மளை விட்டு போயிடும். பயம் மற்றும் ஸ்ட்ரெஸ் இதுல இருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வந்து விடுகின்றோம். தைரியம் வர்றது, பேசிக்கலி பயம் இருக்கும் பொழுதுதான் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி வருமே. ஸோ பயமே இல்லாம போயிடுச்சுன்னா ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், ரியல் ஹாப்பினஸ், உண்மையான சந்தோஷம், என்லைட்மெண்ட். ஸோ இப்போ வந்து பிரபலங்கள் எல்லாம் சொல்றது என்னென்ன சொல்றாங்கன்ட்டு பார்க்க போறோம். வாட் பீப்புள் சே அபவுட் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா. இவர் வந்து ஜார்ஜ் ஹாரிசன். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா நான் யூகே யூஎஸ் நிறைய இடங்கள்ல வந்து பிரபுபாதா வந்து ஃபர்ஸ்ட் போனப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணவர் வந்து ஹி பீங் எ கிரேட் டிவோட்டி. ஸோ அவருடைய ரியலைசேஷன் என்னன்னு சொல்றார். இட் இஸ் ரியலி எ ப்ராசஸ் ஆஃப் ஹேவிங் ரியலைசேஷன் ஆஃப் காட், அதாவது பகவானை உணர்வதற்கான ஒரு மார்க்கம் மகாமந்திர ஜபம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கார். அது அவருடைய ரியலைசேஷன். கண்டிப்பா நம்ம ஃபோக்கஸ்டா பண்ணா பகவானை நம்ம வந்து உணர முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து பாத்தீங்கன்னா 3M இங்க் அந்த கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர். அவர் வந்து யங்கஸ்ட். ஸோ 29 ஆண்கள்லயே அவர் பாத்தீங்கன்னாக்கா he has become a owner of that company. அவர் என்ன சொல்லியிருக்கார் மகாமந்திர ஜபத்தை பற்றினாக்கா, எவ்ரிதிங் ஸ்டார்டட் ஹேப்பனிங் ஃபார் மீ when I began chanting ஹரே கிருஷ்ணா. இவர் அதாவது மகாமந்திரத்தை ஜபம் செய்ய ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் அனைத்துமே அவருக்கு வந்து வழிகள் அது எல்லாமே ஆரம்பமானதுன்னு சொல்லியிருக்கார். மேபி தட் இஸ் இஸ் ரியலைசேஷன். அவருக்கு நன்மைகள் எல்லாமே நடந்திருக்கலாம், ஆனா அவர் அது வேணும்ட்டு பண்ணல. பட் அதாவது நன்மைகள் நடக்கணும்னு நினைச்சிட்டு நம்ம வந்து பண்ண தேவையே கிடையாது. பக்தியோட மட்டும்தான் நம்ம பண்ணணும், ஸ்ரத்தையா. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஃபோர்ட் மோட்டர்ஸ், ஃபோர்ட் கார் நமக்கு தெரியும் இல்லையா, யுஎஸ் கம்பெனி, அவங்க ஓனர்ஸ் இவங்க. அவங்க என்ன சொல்றாங்க பார்க்கலாம். சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹாஸ் மேட் ட்ரெமெண்டஸ் இம்பாக்ட் இன் மை லைஃப். நிறைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கையிலே பாத்தீங்கன்னாக்கா நிறைய வந்து அதாவது பாதிப்புகள் அப்படின்னாக்கா நன்மையான பாதிப்புகளை அவங்க வந்து பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் இவர் பாத்தீங்கன்னாக்கா தேசாய், ஹி இஸ் எ லீடிங் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்லியிருக்கார், ஐ ஹவ் பீன் chanting ஹரே கிருஷ்ணா ஃபார் மெனி இயர்ஸ் அண்ட் ஐ ஹவ் நெவர் ஃபவுண்ட் எனிதிங் மோர் பிளஷரபிள். இதுக்கு மேல இந்த மகாமந்திரன் ஜபத்தை விட வேற எந்த இதுமே வந்து அவருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கவில்லை அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். பிளஷர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் சிஇஓ, அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷிகேஷ் மஃபட்லால். Chanting Hare Krishna has helped me face all the ups and downs in my life with a great confidence and peace of mind. So even I have felt this actually. அதாவது வாழ்க்கையில நம்ம நிறைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏற்றங்கள் இறக்கங்கள் நம்ம வந்து டெய்லி ஃபேஸ் பண்றோம். நம்ம வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்றோம். ஆனா அதை வந்து கான்ஃபிடென்ட்டா எடுத்துட்டு போகிறதுக்கும் நிம்மதியா எடுத்துட்டு போறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனும் வந்து நமக்கு வந்து அந்த சக்தியை கொடுக்கறது வந்து மகா மந்திரம் அப்படிங்கிறது வந்து நாம் திஸ் இஸ் ஆல்சோ மை ரியலைசேஷன் ஆல்சோ. இது அவருடைய ரியலைசேஷன், அவர் சொல்லியிருக்காரு மஃபட்லால் அவரு. பட் ஆப்வியஸ்லி நீங்க எல்லாரும் கூட இந்த ரியலைசேஷன் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால மகாமந்திர ஜபத்தை நீங்க கண்டினியூ பண்ணணும். எஸ், இவங்க வந்து பாத்தீங்கன்னா டச் மாடல். இவங்க chanting helped me to give up bad habits. I changed my vision of things. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க அவங்க வந்து. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கெட்ட பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திர ஜபத்தை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னாக்கா அதை கூட அவங்க விட்டுருவாங்க. ஆக்சுவலி they will leave. ஸோ அதனால ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போமே, இதுக்கு எதுக்கு நம்ம டாக்டர் கிட்ட போய் எத்தனையோ நம்ம வந்து செலவு செய்யறோம் நம்ம. ஆனா இது நமக்கு இந்த மந்திரத்தை ஜபிக்கணும்னாலே நமக்கு அது ஒண்ணுதான் வழின்னும் போது கண்டிப்பா செய்யலாம் இல்லையா. தட் வில் ஹெல்ப் அஸ் குட். நான் அதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்க யூரோப்பியன் மாடல். இவங்க பை ஸ்டார்டிங் டு சாண்ட் ஹரே கிருஷ்ணா ஐ ஃபீல் ட்ரெமெண்டஸ் ஹாப்பினஸ். நிறைய சந்தோஷத்தை இவர்கள் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து ஆர்மி ஆஃபீஸர். மை அவுட்லுக் டுவர்ட்ஸ் லைஃப் இஸ் லாட் மோர் பிரைட்டர் ஆஃப்டர் ஸ்டார்டிங் டு அசோசியேட் வித் ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் அண்ட் சாண்டிங் மகாமந்த்ரா. ஸோ அதாவது அவருடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மாற்றங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல பிரகாசமான இதெல்லாமே வந்து பார்த்துருக்கேன் when I had a devotee association and மகாமந்திர சாண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சாண்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு இட்டாலியன் ஃபர்னிச்சர் டிசைனர். இவர் சாண்டிங் மேக்ஸ் மீ ஃபீல்
க்ளோஸ் டு காட். இது எவ்வளவு அற்புதமான ஒரு ரியலைசேஷன் நம்ம பார்க்கணும். பகவான் அருகில போகிற மாதிரி அந்த ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்றதுனாக்கா அவர் அந்த அளவுக்கு ஸ்ரத்தையா பண்ணுவாரு அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சாண்டிங் ஹஸ் ஹெல்ப்ட் ஹிம் ஆக்சுவலி. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா டேவிட் வுல்ஃப் இஸ் எ ஃபேம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எஸ் டன் எ ரிசர்ச் பேப்பர் ஆன் தி மகாமந்திரம். ஸோ அந்த மகாமந்திரத்துல வந்து அவர் ரிசர்ச் பண்ணும்பொழுது நிறைய பேர் இப்போ நம்ம இந்த கோவிட்னால பாத்தீங்கன்னாக்கா 2 வருஷமா பிள்ளைகள் எல்லாருமே வீட்டுல தான் இருக்காங்க. ஸோ ஒரு ரூம்லயே அடைஞ்சு இறந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களே ஒரு அதாவது கேமிங் அடிக்ஷன். இப்ப பாத்தீங்கன்னா கேமிங் அடிக்ஷன் இஸ் த மோஸ்ட் பிகஸ்ட் அடிக்ஷன் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல. அப்படிப்பட்டவர்கள் வந்து மந்திர ஜபத்தை வந்து செய்யும் பொழுது நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. யூ கேன் மேக் தெம் டு டூ ஒன் ரவுண்ட், பட் யூ நீட் டு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவங்களுக்கு நன்மை இது அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது ஒரு மந்திரம் ஃபுல் ரவுண்ட் பண்றதுக்கு எப்படியும் ஒரு 7-8 நிமிஷம் தான். ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கி அவங்கள செய்ய சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்லி தே வில் ஆல்சோ கம் அவுட் ஆஃப் தட் ஆக்சுவலி. ஸோ நாம வந்து பலவந்தம் பண்ணி செய்ய வைக்க கூடாது. பட் யூ நீட் டு எக்ஸ்பிளைன் இதனுடைய முக்கியத்துவத்தை வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய வச்சு நம்ம வந்து பண்ண வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில வந்து நல்ல இதுல போவாங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து போயிடும். ஸ்ட்ரெஸ் வில் கம் அவுட் ஆஃப் த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், அறியாமை, இதுல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே வருவாங்க. மோட் ஆஃப் குட்னஸ் வந்து அவங்களுக்கு எலிவேட் ஆகும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரிண்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வென் ஐம் ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஐ சாண்ட். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் இவருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்ததுனாலே அவர் வந்து சாண்ட் பண்றார். இட் இஸ் ஒன் திங் விச் சார்ஜஸ் மீ பேட்டரிஸ். ஸோ எப்படி வந்து ஒரு பேட்டரி சார்ஜ் பண்றோமோ அதே மாதிரி தான் இந்த மகாமந்திரமும் அவருக்கு வந்து அவரை வந்து ஃபுல் எனர்ஜைஸ்டா ஆக்குது. இட் கிளியர்ஸ் மை மைண்ட் அண்ட் பிரிங்ஸ் மீ பேக் டு த ஃபோக்கஸ். ஸோ அதாவது ஃபோக்கஸ்டா வந்து வேலை செய்யறதுக்கு வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுது. ஷீஸ் அ மர்ச்சன்டைசர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரி ஆக்சுவலி இந்த அம்மா. வென் ஐ எம் நர்வஸ் ஐ ஃபைண்ட் சாண்டிங் வெரி காமிங். அதாவது நம்ம நர்வஸா இருக்கும்போது, அதாவது ஆங்ஸைட்டி இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரும்போது நம்ம வந்து சாண்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோ, நாமளே காம் ஆயிடும். ஐ டோன்ட் கெட் ஷேக்கன் அப் அட் லிட்டில் திங்ஸ். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் வந்து எந்த அசைஞ்சு கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரமேஷ் லால் என்றவர் அவர் என்ன சொல்லியிருக்கார், சாண்டிங் ஹரே கிருஷ்ணா அண்ட் ரீடிங் ஆத்தரைஸ்ட் புக்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஹஸ் brought me great peace. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு நிம்மதியை கொடுத்துருக்கு அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கார். ஸோ நீங்களும் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சாண்ட் பண்ணி சந்தோஷமா இருக்கணும்ன்றது எங்களுடைய பிரார்த்தனை. ஸோ இதோட வந்து நான் வந்து ஐ வில் பி சென்டிங் ஸ்ரத்தாவன் ஃபார்ம்ன்ட்டு ஒன்று அனுப்புவேன் நான். ஸோ இந்த ஒரு ரவுண்டு ஜபம் பண்றவங்க யாரா இருந்தாலும் அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்ரத்தாவன் சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும். ஸோ தட் ஒன் யூ ஹாவ் டு ஃபில். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு ரவுண்ட் ஜபம் பண்ணால்தான் ஒன் ஆஃப் த குவாலிஃபிகேஷனுடைய கிரைட்டீரியா வந்து 1 ரவுண்ட் ஆஃப் மகாமந்திரம் ஜபம் பண்ணணும். ஸோ அந்த ஃபார்மும் வரும். ஸோ அதையும் நீங்க வந்து ஃபில் பண்ணணும். ஸோ கிருஷ்ண பிரபு நீங்க யூ கேன் புட் த போல்ஸ் போட்டுருங்க பிரபு. எஸ். பின் வருவனவற்றில் எது நண்பன் மற்றும் எதிரி இரண்டுமாக உள்ளது? உடல், மனம், ஆத்மா இவை அனைத்தும். ஸோ நிறைய சொல்லியிருக்கேன் நான். ஸோ ரைட்டான ஆன்சர் வந்து செலக்ட் பண்ணுங்க. தேவைக்கு அதிகமாக உண்ணுதல், உறங்குதல், அதுக்கப்புறம் வாதித்தல் மற்றும் இனச்சேர்க்கை ஆகியவற்றின் விளைவு என்ன? இது கிருஷ்ண உணர்வை நிறைவேற்றுவதற்கான வாழ்க்கையை வசதியாக்கின்றது. இது ஒருவரை ஆரோக்கியமான செல்வந்தராக ஞானியாக ஆக்கிறது. அத்தகையோர் 3 மடங்கு பொருள் இயற்கையின் விளைவுகள் துயரங்களை எதிர்க்க முடியாது. ஸோ நாம் எப்பயும் திரும்பி இந்த உலகத்துக்கு வருவோம், இந்த 3 குணங்களோடு தான் இருப்போன்றது நமக்கு தெரியும். ஸோ யோசிச்சு பதிலடிங்க. இது கடினமான ஒரு மனிதனின் அடையாளம். ஸோ யுக்தா என்ற சொல்லின் பொருள் என்ன? யோக பயிற்சியின் மூலம் மனிதன் இயக்கங்களை கட்டுப்படுத்தும் யோகத்தில் நிலைத்தவர். தன் செல்வத்தை இழந்த ஒருவர், குடும்பம் இல்லாத ஒருவர், மிகவும் புத்திசாலி. டேஷ் என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட சக்திகளிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. தாரணா, தியானம், சமாதி, பிராணயாமம். பின்வருவனவற்றில் எந்த யோகா மிக உயர்ந்த கட்டம் என்று அழைக்கப்படுகின்றது மற்றும் அனைத்து யோகங்களும் அதை நோக்கி முன்னேறுகின்றது? அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். ஸோ
ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சாட்ல போடுங்க. எனி டவுட்ஸ்? எஸ். ஸோ மனம்தான் நண்பனும் எதிரியும் கூட. ஸோ 81% ரைட் ஆன்சர். ஆத்மா எதுவுமே செய்யறது கிடையாது. ஆத்மா இந்த உடல்ல வந்து தங்கி அதுக்கப்புறம் வந்து நன்னிலை அடைவதற்கு மட்டும்தான் ஆத்மா. ஸோ அவன் எந்த தவறும் இழைப்பது கிடையாது. ஆனா அந்த மனம்தான் எடுத்துட்டு போயிட்டு எல்லா ப்ராப்ளம்ஸுமே எடுத்துட்டு வந்து நிக்குது. ஆனா கஷ்டப்படுறது இந்த உடலை விட்டு போன பிறகு நரகத்திற்கோ எங்க போனாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா தான் கஷ்டப்படும். தேவைக்கு அதிகமாக உறங்குதல் உண்ணுதல் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சியில வந்து முழுமை அடைய முடியாது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒருவர் யோக பயிற்சியில முழுமை அடையாவிட்டால் மீண்டும் இந்த உலகத்துல அவர்கள் பிறப்பார்கள். ஸோ இந்த உலகத்துல பிறந்தா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களோட நம்ம கண்டிப்பா உழந்துட்டே இருப்போம். அதுதான் 3 மடங்கு பொருள், 3-fold miseries சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ அவங்க அதை எதிர்க்கவே முடியாது. அந்த துயரங்கள்ல இருந்து அவங்களால வெளிப்படவே முடியாது. யுக்தா என்ற சொல்லின் பொருள் வந்து பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சியின் மூலம் மனதின் இயக்கங்களை கட்டுப்படுத்தி யோகத்தில் நிலைத்தவர். தட் இஸ் ரைட் ஆன்சர். சமாதி இஸ் த நெக்ஸ்ட் லைன். சமாதி என்று அழைக்கப்படும். ஏன் எல்லாருமே இந்த தியானத்துக்கு போயிட்டீங்க? ஸோ ஹையஸ்ட் லெவல்ல போகும்பொழுதுதான் அந்த ஜடசக்திகள் பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக விளக்கப்படுவது ஆக்சுவலி. இல்லைன்னா அந்த ஜடசக்திகள் எல்லாமே நம்ம மனசுல ஆட்டம் போட்டுன்னு தான் இருக்கும். ஸோ பின் வருவனவற்றில் எந்த யோகா வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தது? பக்தி யோகம் தான். ஹையஸ்ட் லெவல் ஆஃப் யோகா இஸ் பக்தி யோகா ஒன்லி. எஸ். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? டவுட்ஸ் இல்லைன்னா we will do the chanting and then இன்னைக்கு 36 முறை சாண்டிங் பண்ணிட்டு we can close the call.